ஃப்ரெண்ட்ஸ், இந்த பண்ணை வளர்ப்புக்கு ஆடு எடுத்துகிட்டு போகிறவங்களுக்காக இந்த வீடியோ எடுத்திருக்கேன் நான். இது வந்து நம்ம இங்கே ராஜஸ்தானில் ஆடு எடுக்கிறவங்க அந்த ஃபார்ம்லாம் போயிட்டு போவோம் இல்லைங்களா. அதாவது வந்து காடுகளில் வளர்க்குறவங்க அவங்க வீடுகளில் அப்படின்னு சொல்லி போய் பார்க்குறோம்ல. அங்கே வந்து நான் பார்த்தேன். இந்த ஆடு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2.5 வயசு ஆடு, கிட்டத்தட்ட 6 பல்லு போட்டுருச்சு. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 குட்டி போட்டிருக்கு. 10-15 நாள் இருக்கும் குட்டி. அழகான ஷிரோகி குட்டிங்கள் 2 குட்டி போடுற ஆடுங்க தான் இதுங்க எல்லாமே. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெளுப்பு நிறம், ஒன்று வந்து நல்ல டார்க் கலரில் இருக்க ஷிரோகியாக இருக்குது. ரெண்டுமே மேலு. ஓனர் சொல்கிறாரு 15 நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி. நல்ல அருமையான குட்டிங்க இதுங்க. வந்து எத்தனை குட்டி போடும், எப்படி இருக்கும் அதோட வளர்ச்சி எல்லாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக இது பண்ணுறேன். இவங்க இந்த மாதிரி ஒரு சின்ன இடத்துல ஷெட்டில் இந்த மாதிரி போட்டு வச்சிடுறாங்க. அதுக்கான தீவனம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த காஞ்ச இலை, அதே மாதிரி இவங்க வந்து கோதுமையாக போடாமல் அதை வந்து கோதுமை மாவில் சப்பாத்தி செஞ்சு சப்பாத்தி மாதிரி போட்டு வச்சிடுறாங்க. அது நல்லாவே சாப்பிடுது. அதே மாதிரி தண்ணியில் வெறும் நம்ம இது மாதிரி புண்ணாக்கு தவிடுலாம் கலக்கிறது கிடையாது, வெறும் தண்ணி தான் வைக்கிறாங்க. நல்லா இருக்குது ஆடு. இந்த ஆடு 2.5 வயசு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல உயரம் ஆடு, பார்த்திங்கனாலே தெரியும். நல்ல உயரம் ஆடு பார்வைக்கே. இப்போ இந்த ரகத்தில் தான் வந்து அந்த ஷிரோகி வந்து மேல் வர்றப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த 70-80 கிலோ 90 கிலோ அந்த மாதிரிலாம் வரும்.